கோவை மாநகர் 2040ஆம் ஆண்டுக்குள் அபரிமிதமான வளர்ச்சியை எட்டும் என தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அந்த நகருக்கான மாஸ்டர் பிளானில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகரில் வளர்ச்சி கருதி பல்வேறு ஆய்வுகளின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட அறிக்கையை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வெளியிட்டார். கோவை மாஸ்டர் பிளான் 2041 என்னும் அறிக்கை மாநகரின் வேகமான வளர்ச்சியை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. தற்போதுள்ள மக்கள் தொகையை விட இன்னும் 15 ஆண்டுகளில் 2.5 மடங்கு அதிகமானோர் அங்கு வசிப்பார்கள் என ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. பல்வேறு காரணங்களை ஒப்பிட்டும் பொருத்தியும் பார்த்தால் நாக்பூர், விசாகப்பட்டினம், கொச்சி, மைசூர் உள்ளிட்ட நகரங்களை விட கோவையின் வளர்ச்சி மெச்சத்தக்க வகையில் இருக்கும் என தெரிய வருகிறது. அதில் கோவை வளர்ச்சி குறித்தான மிக முக்கியமான புள்ளி விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. கோவை மாவட்டத்தின் மொத்த மக்கள் தொகையில் 74 விழுக்காட்டினர் கோவை நகர வளர்ச்சி வட்ட பகுதிக்குள் வசிப்பதாக கூறப்பட்டுள்ளது. மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 9 விழுக்காடு பங்கை கோவை மாநகர் மட்டுமே கொடுப்பதாக கூறப்பட்டுள்ளது. ஜவுளித்துறை, வாகன உற்பத்தி, தொழில்துறை, மின்னணு பொருட்கள் தயாரிப்பு, சுகாதாரம், கல்வி, ரியல் எஸ்டேட் என பல்வேறு துறைகள் நேர்த்தியான வளர்ச்சியை எய்தி வருவதாக அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து மருத்துவ சேவை பெறவும் கல்விக்காகவும் கோவை மாநகருக்கு வருவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. 1531.57 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது கோவை. கோவை தெற்கு பேரூர், மதுக்கரை, சூலூர், மேட்டுப்பாளையம், கிணத்துக்கடவு ஆகிய தாலுகாக்களும், கருமத்தம்பட்டி, கூடலூர், காரமடை, மதுக்கரை ஆகிய 4 நகராட்சிகள், 21 டவுன் பஞ்சாயத்துகள், 66 வருவாய் கிராமங்கள் வரை மக்கள் தொகை அதிகரித்து வருகிறது. கோவை நகரின் மக்கள் தொகை வருடத்திற்கு 3 விழுக்காடு என்கிற அளவில் அதிகரித்து வருவதாகவும், இதே நிலை தொடர்ந்தால் 2041 கிட்டத்தட்ட 60 லட்சம் மக்கள் அங்கு வசிப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டில் சென்னையை விடவும் கோவை மக்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதாக தெரிய வருகிறது. தனிநபர் வருமானத்திலும் கோவை நகரத்தின் வளர்ச்சி அதிகமாக இருப்பதாக தரவுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய தலைமுறைக்காக செய்தியாளர்கள் பிரவீன் மற்றும் பாலவற்றிவேல், நவநீத கிருஷ்ணன்.